தும்மல் எல்லாமே சரி பண்ணணும் அப்படின்னா தேவதாரு மரப்பட்டை வந்து நம்மளுக்கு நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். அதை எடுத்துகிட்டு வந்து நல்லா பவுட்ரு மாதிரி நல்லா பண்ணி வச்சுட்டு அதையும் வந்து ஒரு ஸ்பூன் அளவு பாத்திரத்தில் போட்டு, ஒரு ஸ்பூன் இல்லாட்டி 2 ஸ்பூன் பாத்திரத்தில் போட்டு தண்ணி ஒரு 4 டம்ளர் தண்ணி நல்லா ஊற்றி நல்லா கொதிக்க விடுங்க. அது வந்து நல்லா ஒரு 100 ml நல்லா வத்துற வரைக்கும் நல்லா கொதிக்க விட்டு அது என்ன பண்ணுறீங்க, கொஞ்சமாக தேன், மலைத்தேன், சுத்தமான மலைத்தேன் கலந்து காலையில் ஒருக்கா, மதியம் ஒருக்கா, நைட் ஒருக்கா சாப்பிட்டதுக்கு பிற்பாடு தொடர்ந்து ஒரு 3 months ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. கம்ப்ளீட்டாக உங்களுக்கு சைனசைட்டிஸ் பிரச்சனை வந்து நிரந்தரமாகவே க்யூர் ஆகிடும்.